தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின் தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். 1 சாமுவேல் 30:8. இந்த வசனத்து மூலிமா கடவுள் நம்மகிட்ட என்ன சொல்கிறான்றதை பார்ப்போங்க. தாவீது ராஜா கடவுளுக்கு எப்படி கீழ்ப்படிஞ்சிருக்கிறாரு அப்படின்றத இந்த வசனத்தில் பார்க்க முடியுதுங்க. ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட அவர் கேட்குறாருங்க. அதுவும் அவரோட குடும்பத்தையே பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ கூட அவர் அவசரப்படாமல் நிதானமாக கடவுள்கிட்ட போய் ஜெபம் பண்ணி, நாங்கள் இந்த படைகளை துரத்தட்டுமா, பிடிப்போமா அப்படி சொல்லி கேட்குறாருங்க. கடவுள் தாவீதோட கீழ்ப்படிதலுக்கும் அந்த விசுவாசத்துக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு பாருங்க. கடவுள் சொல்கிறாரு, அதை பின்தொடர்ந்து போ, நீ அதை பிடிச்சுக்கிருவ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வ அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இதே போல் நம்மளோட வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் நம்ம மட்டும் தட்டி பறிச்சிருப்பாங்கங்க. நம்ம வாழ்க்கையே தட்டி பறிச்சிருப்பாங்க, நம்ம குடும்பத்தை தட்டி பறிச்சிருப்பாங்க. நம்ம படிப்பாக இருக்கலாம், நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனாக இருக்கலாம், நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வேலையாக இருக்கலாம், நமக்கு கிடைக்க வேண்டிய சம்பளமாக இருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் நம்மகிட்ட தட்டி பறிச்சிருப்பாங்க. ஆனால் கடவுள்கிட்ட நம்ம தாவீது ராஜா போல் அவசரப்படாமல் முதல்ல போய் ஜெபம் பண்ணணுங்க. இப்போ நம்மலாம் என்ன செய்வோம், நம்ம குடும்பத்தையே பிடிச்சிட்டு போகிறாங்கன்னா தாவீது ராஜா பொறுமையாக இருந்து கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணுறாரு. நம்ம என்ன செய்வோம், அவசரப்பட்டிருப்போம். ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பொறுமையோடு கடவுள்கிட்ட போய் நம்ம கேட்கும்போது கடவுள் ஒரு யோசனையை சொல்லுவாருங்க நமக்கு. அந்த யோசனை எப்பயுமே நிலை நிற்கும். கடவுளோட யோசனை தான் எப்பயுமே நிலை நிற்கும். அப்போ தாவீது ராஜா போல நம்மளும் அவசரப்படாமல் நிதானத்தோட கடவுள்கிட்ட நம்ம போய் கேட்கும்போது நம்ம இழந்தது எல்லாத்தையுமே கடவுள் திரும்ப நமக்கு கிடைக்க பண்ணுவாருங்க. ஆமேன்.